ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா வாய்க்காலில் மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். மீன் பிடிக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து பெரிய பெரிய மீன் வந்து கிடைக்கும் பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து உள்ளே போகிறேன். இதை வந்து நீ பார்த்துக்கோங்க, ஓகேவா? பாருங்கள், நான் இப்போ உள்ளே போகிறேன். கையக்கிட்ட எங்கே எனக்கு எங்கே நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறேன். என்ன அங்கே வீட்டு இப்போ நான் பிடிச்சிருக்கேன். இங்கே நிற்கோ. நின்று வரேன் நின்று வரேன் நின்று வரேன் நின்று வரேன் நின்று வரேன் நின்று வரேன். அதே முடிஞ்சது இதை இப்படி தூக்கிடுமா? அது போய் தள்ளி அந்த புதுக்கு மேக வீட்டில் கை காமியார் கை காமியார். மெதுவா அடிச்சுப்போம். முள்ளு கிடங்குது நிறையா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து நிறையாவே மீன் பிடிச்சாச்சு. பார்த்துக்கோங்க, எப்படி ஒரு 6 கிலோ இருக்கும் இந்த மீன். 6-5 கிலோ இருக்கும். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம், ஓகேவா?